எல்லோருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முத்ராஸ் வந்து ஆதி முத்ராஸ். குழந்தைங்க பிறக்கும் போது இந்த முத்ராஸோட தாங்க பிறப்பாங்க. முத்திரைகளுக்கெல்லாம் அதிபதி வந்து ஆதி முத்ரா அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த முத்ராஸ் எப்படி பண்றது அப்படின்னா, உங்களோட கட்டை விரல்களை வந்து உள்ளங்கையில மடக்கி வச்சுட்டு மீதி 4 விரல்களும் கட்டை விரல் மேல அமுக்கிறதுக்கு பேர் தான் ஆதி முத்ரான்னு பேர். இந்த முத்ராஸ் பண்ணுறதுனால நீங்கள் அடிக்கடி குரட்டை விடுறவங்களா இருந்தால் வந்து குரட்டை விடுறது குறைஞ்சிரும். அடுத்தது உங்களுக்கு ப்ரீத்திங் ட்ரபிள் இருந்தது அப்படின்னா இந்த முத்ராஸ் பண்ணுறதுனால நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுமே சரியாயிடும். மனம் வந்து ஒருமைப்படும். சாப்பிட்ட உடனே அடிக்கடி மலம் கழிக்கிறவங்க வந்து இந்த முத்ராஸ் பண்ணுறதுனால மலம் கழிக்கிறதுலேருந்து விடுபட்டுறலாம். அடுத்தது உடல் புத்துணர்ச்சி பெறும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். படிச்சுட்டு இருக்க குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா உடல் சோர்வு இருந்ததுன்னா இந்த ஆதி முத்ராஸ் பண்ணும்போது உடல் சுறுசுறுப்பு அடைஞ்சு நல்ல வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.